பிக் பாஸ்ல இப்ப லைவ்ல போயிட்டு இருக்க ஒரு சூப்பரான டாஸ்க் வந்து போகி அன்னைக்கு பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் எல்லாம் எரிச்சிடணும், எது நம்ம நல்ல விஷயமா வச்சுக்கணும் அப்படின்ற டாஸ்க் வந்து இப்ப லைவ்ல போயிட்டு இருக்கு. சோ ஏன் நம்மளும் இதை செஞ்சு நம்மளும் அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. இப்ப என்கிட்ட என்ன ஒரு கெட்ட விஷயம் இருக்கு அப்படின்றத நம்ம எரிச்சிடணும். அதாவது என்னுடைய ஒரு நெகட்டிவ் விஷயம் என்னன்னா, யாராவது என்ன வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டாங்க, எனக்கு பிடிக்கல, ரொம்ப ஒரு மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அவங்கள லைஃப் லாங் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துருவேன். அவங்க வேண்டாவே வேண்டாம், என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அவங்கள பார்க்க கூடாது அப்படின்னு நினைப்பேன். அதை நான் வந்து ஒரு கெட்ட விஷயமா நினைச்சு எரிச்சிடணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் யார் நல்லா சிரிச்சு பேசுறாங்களோ நல்லா பழகுறாங்களோ அவங்கள வந்து சீக்கிரமா நம்பிடுவேன், அவங்க தான் உண்மையா இருக்காங்க அப்படின்னு. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.